Hi friends, welcome back to thanvas. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னா ஒரு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இருமல் சளி தொல்லையை எப்படி குணப்படுத்துறது, நுரையீரலில் இருக்க சளியை எப்படி வெளியேற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து 50 கிராம் அளவுக்கு வந்து சாறு எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் நுரையீரலில் இருக்க சளியை வெளியேற்றுற தன்மை இருக்குது, விட்டமின் ஏ சக்தி இருக்குது, மஞ்சள் காமாலையை கட்டுப்படுத்தும், சளி தொல்லையை நீக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட சாறு வந்து 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் வலிகளை போக்கும், மலட்டுத்தன்மையை சரிப்படுத்தும், நம்மளோட சுவாச கோளாறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சரி பண்ணும், அதாவது வயிறு புண்ணு, குடல் புண் இதெல்லாம் சரிப்படுத்தும். அடுத்து அதிமதுரம் 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, பொடியாக எடுத்துக்கோங்க. அதிமதுரம் இருமல், தொண்டை கரகரப்பு, வறட்சியை வந்து சரிப்படுத்தும், நுரையீரல் பாதிப்பை வந்து சரிப்படுத்தும். அதனால் இதையும் வந்து 5 கிராம்ஸ் அளவுக்கு பொடியாக எடுத்துக்கோங்க. அடுத்து நெய் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெய் வந்து இந்த மருந்துகள்லேருந்து ஏதாச்சும் ஒரு வீரியம் வந்து உடம்பை பாதிக்காத அளவுக்கு, வயிற்றில் வந்து எதுவும் புண் எதுவுமே கொடுக்காத அளவுக்கு கட்டுப்படுத்தும். நம்ம உடலை வந்து புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சித்திரத்தை வந்து 5 கிராம் அளவுக்கு பொடியாக எடுத்துக்கோங்க. சித்திரத்தையை வந்து காரமும் ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்கிறதுனால நமக்கு இருமல் இருக்க டைமில் வந்து இதுக்கு ஒரு சின்ன பீஸ் நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிட்டோம்னா இருமல் குணமாகும். சுவாச நோய்களை வந்து குணப்படுத்துகிற தன்மை வந்து சித்திரத்தைக்கு இருக்குது. இது பொடியாக ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வரமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த உள்ளே இருக்க விதைகளெல்லாம் நீக்கிட்டு வெறும் மிளகாயை எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5 பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டுலேயும் வந்து சளியை விரட்டுற தன்மைகள் இருக்குது, தொண்டை புண்ணை சரிப்படுத்தும், இருமலை சரிப்படுத்துகிற குணங்கள் இருக்குது. பூண்டில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்பவே நல்லது, உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். அதே போல் சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரகத்தை நல்லா வெளியேற்றும், உடல் உஷ்ணம், உடல் கட்டி இதெல்லாம் சரிப்படுத்தும், ரத்த சோகையும் சரிப்படுத்தும். அடுத்து ஜீரகம், சின்ன வெங்காயம் 4 எடுத்துக்கோங்க. ஜீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு தூளாக எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா உடலை சீராக்கிறதுக்கான தன்மைகள் இருக்குது. இப்போ இதை எப்படி செய்கிறதுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். நான் சொன்ன பூண்டு, வெங்காயம், கரிசலாங்கண்ணி சாறு, அதிமதுரம், சித்திரத்தை, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நெய்யில் வதக்கிக்கோங்க. மிதமான சூட்டில் வந்து நல்ல நெய்யில் போட்டு வதக்கிட்டு கடைசியாக வந்து முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொழுந்தாக இருக்கிறத சேர்த்து நல்லா வதக்கிட்டு 15 நாள் இதை விடாமல் சாப்பிட்டிங்கன்னா உங்களோட இருமல், சளி எல்லாமே குணமாயிடும். நுரையீரலில் இருக்கிற சளிகளும் சீக்கிரமாகவே வெளியேற்றப்படும். இது மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாமே இயற்கையான மருந்து. இயற்கையாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூடிய சீக்கிரமே நம்மளோட இருமல், சளி, நுரையீரல் பிரச்சனைகள் எல்லாமே குணமாகும். இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெமெடி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ. பை ஃப்ரெண்ட்ஸ்.